ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஜோன்கோ லவ் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து சுரக்கா கூட்டு ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து சுரக்காவை வந்து ஃபஸ்ட்டே அட்டாச் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. சுரக்காவை வந்து நம்ம இது போல் மேலே இருக்க தோலை வந்து சீவிட்டு உள்ளே இருக்க அந்த சீட்டை வந்து எடுத்துகிட்டு இது மட்டும் வந்து துண்டு துண்டாக இது போல் வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் அப்புறம் மிளகாத்தூள் உப்பு போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு மூணாவது விசில் வரப்போ வேக வச்சு எடுத்துடலாம். அடுத்தது வந்து வேர்க்கல்லையை வந்து நான் அது போல் வறுத்து தூள் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் தட்டுங்க. மறக்காமல் வீடியோஸ் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாயை வந்து வச்சுக்கிட்டேன், கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டேன், எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து பொடிஞ்சு வரப்போ ஒரு ஒரு வெங்காயம் வந்து ஸ்லைஸ் பண்ணிக்கிட்டேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு ரெண்டு பீஸ் தக்காளி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுடலாம். நல்லா இது வதங்கி வந்துடுச்சு. இப்போ நான் வந்து வேக வச்சுருக்க காயை சுரக்காய் வந்து நான் இதை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த தண்ணி வந்து கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். இதில் இருக்க தண்ணியெலாம் நல்லாவே ட்ரை ஆகிடுச்சு. நான் சொன்ன மாதிரி வந்து வேர்க்கல்லை வந்து வறுத்து மிக்ஸி ஜாரில் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் அதை ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் சூப்பராக வந்து நமக்கு சுரக்காய் கூட்டு ரொம்பவே சுவையாக ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே இது டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டுக்கெல்லாம் பிசினஸ் சாப்பிட்றப்ப கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெசிபியோட டேஸ்ட் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு அடுத்த சூப்பரான டேஸ்ட் உங்களுக்கு வந்திங்கன்னா டாடா பாய்.